என் அன்பு பக்தனே, நீண்ட நாட்களாக உன் மனதில் இருக்கும் ஒரு ஆசை எனக்கு தெரியும். முருகா, எனக்கு திருமணம் எப்போது நடக்கும் என்று நீ பலமுறை என்னிடம் கேட்டிருக்கிறாய். சில நேரங்களில் மற்றவர்கள் திருமணம் செய்து கொள்வதை பார்க்கும்போது உன் மனதிற்குள் ஒரு சிறிய கவலை வந்திருக்கலாம். எனக்கு மட்டும் ஏன் நடக்கவில்லை என்று நீ நினைத்திருக்கலாம். ஆனால் என் பக்தனே, தாமதம் என்பது மறுப்பு அல்ல. உனக்காக நான் வைத்திருக்கும் நேரம் இன்னும் வரவில்லை என்பதற்காகத்தான். சில கதவுகள் மூடப்பட்டிருக்கின்றன. நீ இழந்தது எல்லாம் உனக்கு பொருத்தமானதில்லை. உன்னை விட்டு விலகியவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கைக்காக வந்தவர்கள் இல்லை. நீ காத்திருந்த காலம் வீணாகவில்லை. அந்த காத்திருப்பு உன்னை உனக்கான சரியான மனிதரிடம் அழைத்துச் செல்லும் பாதை. என் பக்தனே, உன் திருமண வாழ்க்கை பற்றி நீ கவலைப்படாதே. உனக்காக நான் ஒரு நல்ல துணையை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். அவர் எப்படி இருப்பார், எப்போது வருவார், எங்கே சந்திப்பாய் என்று எல்லாவற்றையும் இப்போதே தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நீ என்னை நம்பு. நேரம் வரும்போது உன் வாழ்க்கையில் ஒரு மனிதர் வருவார். அவர் வந்த பிறகு இத்தனை நாட்கள் ஏன் காத்திருக்க வைத்தாய் முருகா என்று நீயே என்னிடம் கேட்பாய். உன் வாழ்க்கையில் நடந்த சில ஏமாற்றங்களுக்காக அழாது. ஒருவர் உன்னை நிராகரித்திருக்கலாம். ஒரு திருமண பேச்சு நின்றிருக்கலாம். ஏன் நிச்சயதார்த்தம் வரை சென்ற விஷயம் கூட தடைப்பட்டிருக்கலாம். அதனால் உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. சில நேரங்களில் நான் ஒரு கதவை மூடுவது அதற்கு பின்னால் இருக்கும் தவறான வாழ்க்கையிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான். என் பக்தனை, உனக்கு நல்ல வாழ்க்கை துணை வேண்டும் என்று நீ வேண்டிக் கொள்கிறாய் அல்லவா? அப்படியானால் ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். வெறும் திருமணம் நடக்க வேண்டும் என்று மட்டும் வேண்டாது. நிம்மதியான திருமண வாழ்க்கை வேண்டும் என்று வேண்டும். உன்னை மதிக்கும் ஒருவர் வேண்டும். உன் மனதை புரிந்து கொள்ளும் ஒருவர் வேண்டும். உன் கஷ்டத்தில் உன் கையை விடாத ஒருவர் வேண்டும். உன் மகிழ்ச்சியை தன்னுடைய மகிழ்ச்சியாக நினைக்கும் ஒருவர் வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கை துணைக்காக என்னிடம் வேண்டிக்கொள். நான் உன் வேண்டுதலை கேட்காமல் இருப்பதில்லை. நீ கோவிலில் நின்று அமைதியாக அழுத நேரமும் எனக்கு தெரியும். முருகா, எனக்கும் ஒரு குடும்ப வாழ்க்கை கிடைக்குமா என்று நீ கேட்ட அந்த வார்த்தையும் எனக்கு தெரியும். கண்டிப்பாக நம்பிக்கையுடன் இரு. உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரலாம். ஆனால் அந்த மாற்றம் எப்போது எப்படி வரும் என்பதெல்லாம் காலம் தீர்மானிக்கும். அதனால் அவசரப்பட்டு தவறான முடிவு எடுக்காது. உன் வாழ்க்கை மிகவும் மதிப்பு மிக்கது. உனக்கான சரியான மனிதரை தேர்ந்தெடுப்பதற்கு பொறுமையாக இரு. என் வேல் உனக்கு துணையாக இருக்கும். உன் பாதையில் இருக்கும் தடைகள் நீங்கட்டும். உன் குடும்பத்தில் நல்ல செய்தி பிறக்கட்டும். நீ எதிர்பார்த்த திருமண பேச்சு நல்ல முறையில் அமையட்டும். உன் வீட்டில் திருமண நிச்சயத்தின் மகிழ்ச்சி நிறையட்டும். உன் பெற்றோரின் முகத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தோஷம் மலரட்டும். உன் வாழ்க்கையில் நல்ல துணை வந்து உன் கையை பிடித்து வாழ்நாள் முழுவதும் உன்னுடன் நடக்கட்டும். இது வெறும் திருமணம் அல்ல, உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம். அந்த அத்தியாயம் அழகாக இருக்க வேண்டும். அதனால் கடந்த காலத்தை நினைத்து பயப்படாது. எனக்கு திருமணம் நடக்குமா என்று தினமும் அழாது. அதற்கு பதிலாக, முருகன் என்னை மறக்க மாட்டார், எனக்கான நேரத்தில் எனக்கான வாழ்க்கையை தருவார் என்று நம்பிக்கையுடன் சொல்லு. இன்று முதல் உன் மனதில் ஒரு நல்ல நம்பிக்கையை வைத்துக்கொள். காலையில் எழுந்ததும் என்னை நினை, மாலையில் என்னை நினை. முடிந்தால் என் பெயரை சில நிமிடம் மனதார சொல்லு. ஓம் சரவணபவ என்று சொல்லும்போது உன் மனதில் இருக்கும் கவலை என்னிடம் ஒப்படைத்து விடு. உன் திருமணத்தை பற்றிய பயத்தையும் என்னிடம் கொடுத்து விடு. உன் எதிர்காலத்தையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் நல்ல நாள் வரட்டும். உன் வீட்டிற்கு திருமண பேச்சு வரட்டும். நல்ல செய்தி கேட்கட்டும். உன் மனதில் இருந்த தனிமை நீங்கட்டும். உன் வாழ்க்கையில் அன்பும் புரிதலும் நிம்மதியும் நிறைந்த திருமண வாழ்க்கை அமையட்டும். என் பக்தனே, இன்று நீ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொள்.
உன் வாழ்க்கை தாமதமாகலாம், ஆனால் உனக்கான நல்லது தவறி போகாது. நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. உன் கண்களில் இருக்கும் கண்ணீரை ஒரு நாள் சந்தோஷ கண்ணீராக மாற்ற வேண்டும் என்பதே என் ஆசை. உனக்காக நான் இருக்கிறேன். உன் குடும்பத்திற்காக நான் இருக்கிறேன். வேலுண்டு வினையில்லை, முருகன் துணையுண்டு பயமில்லை. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.